ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க முடியும் பார்த்தீங்கன்னா, புதுசாக வாங்கக்கூடிய சீலிங் ஃபேன். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம புது ஃபேனை நம்ம எப்படி அந்த ரெக்கையெல்லாம் ஃபிட் பண்ணி நம்ம எப்படி புதுசாக ஃபேனை நம்ம எப்படி வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபேனு இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கிற பார்ட்ஸ்லாம் தனித்தனியாக எடுத்துருவோம். ஃபேனு லீஃப் கொடுத்துருப்பாங்க, அதாவது பார்த்தீங்கன்னா அதோட ரெக்கை அவ்வளோதான் கொடுத்துருப்பாங்க. அதோட ராடு இந்த கிளாம்ப் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இது வந்து வாரண்டி கார்டு. அது நமக்கு ஃபேன் ராடு, அந்த ராடு கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த ஃபேன் கப்பு பார்த்தீங்கன்னா பாட்டமில் ஒன்று டாப்பில் ஒன்று போகிறதுக்கு ரெண்டு கப்பு இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபேன் கொடுத்துருக்காங்க. நம்ம கிளாம்ப்பு, அதாவது பார்த்திங்கன்னா ஃபேனோட பாட்டமுக்கும் அந்த ராடோட பாட்டம் கிளாம்ப், அது போல் நட்டு அது உள்ளே தான் இருக்கும். டாப்போட கிளாம்ப் அது போல் நட்டும் அதுதான். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா கெப்பாசிட்டிலாம் வந்து கிடக்குது. ஓகே, இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லீஃப் வந்து ரெக்கை எடுத்து பார்த்துட்டு நம்ம ரெக்கையை ஃபிட் பண்ணிடுவோம் 3 பக்கமும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ரெக்கை முடுக்கிறதுல ஒரு ஷீட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா அது அட்டை ஒன்று வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் ரிமூவ் பண்ணாதீங்க, ரிமூவ் பண்ணாமல் வச்சு போடுங்க. ஏன்னா ஒரு கிரிப்னஸ் கிடைக்கும், அதனால தான். அது சில பிராண்டெல்லாம் வந்து நோட் பண்ணியிருப்பாங்க, அதில் கொடுத்துருப்பாங்க டோன்ட் நாட் ரிமூவ் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து அது மாதிரி கொடுக்கலாம், ஆனால் அட்டை கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி வந்து நீங்கள் அதை ரிமூவ் பண்ணாதீங்க. அது எப்படி இருந்தோ அதே மாதிரி வச்சு நீங்கள் லீஃபை முடிக்கிடுங்க. நம்ம லீஃபுக்கும் நம்மளோட காயிலுக்கு கொடுக்கக்கூடிய போல் நட்டு வந்து நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கும். அதனால தான் அது கொடுத்துருக்காங்க. நம்மளும் அதேமாரி முடிக்கிடுவோம். 3 லீஃப் முடிக்கிறேன் பாருங்கள். முடிக்கிட்டு நம்ம அந்த கப்பெல்லாம் போட்டுட்டு ஒயர் கனெக்ஷன் எடுக்கணும். எடுத்துகிட்டு சீலிங்கில் முடுக்கிறேன், நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த ஃபேனோட கப்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒயர் தள்ளுறதுக்கு முன்னாடியே போட்டுருணும். கப்பை போட்டால் தான் நம்ம அந்த ஒயரை விட்டு எடுக்க முடியும். ஏன்னா ஒயர் போட்டுட்டு நம்ம கப்பை போட்டால் போட முடியாது. நீங்கள் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. பார்த்தீங்கன்னா ஒயர் ரெண்டுமே எடுத்துட்டு நம்ம அந்த ரெண்டே ஆப்ஷன் தான் கொடுத்துருப்பாங்க ஃபேனில். பார்த்தீங்கன்னா புது ஃபேனில் 2 ஆப்ஷன் தான் இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபேஸு, ஒன்று நியூட்ரலு. அதேமாதிரி நம்ம 2 ஒயர் கொடுத்துடலாம்.
கொடுத்தாச்சு. நம்ம வந்து சீலிங்கில் மாட்டிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சீலிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன் பிளேட் போட்டிருக்கோம். இப்போ அந்த ஃபேன் பிளேட்டை எடுத்து நம்ம அது உள்ள மறுபடியும் அந்த ஃபேன் பிளேட்டை ஃபேனில் போடணும். பார்த்தீங்கன்னா நடுமத்தில் ஒரு சின்ன ஹோல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை கட் பண்ணிவிட்டு ஃபேன் உள்ள போட்டுருணும். நம்ம அந்த ராடு உள்ள போட்டுட்டு நம்ம தூக்கி ஃபிக்ஸ் பண்ணோம்னா நமக்கு அந்த பார்த்திங்கன்னா அந்த ஃபேன் பாக்ஸ் மேலே வச்ச அந்த ஃபேன் பாக்ஸோட சர்ஃபேஸ் வந்து ஃபுல்லாக முடிக்கும். எப்பயுமே ஃபேன் ஒயர் எல்லாமே நீங்கள் வந்து டெஸ்ட் வச்சு செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே 2 வேல இருக்கும். 2 வேல இருக்கும்போது வந்து சுவிட்ச் போட்டிருக்கா நிறுத்திருக்கான்னு கண்டுபிடிக்க முடியாது. ரெகுலேட்டர் இருக்கும் ஃபேனுக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெகுலேட்டர் நீங்கள் ஃபுல்லாக ஆஃப் பண்ணிட்டீங்கனாலே பவர் வராது. பார்த்தீங்கன்னா கட் பண்ணுற பாருங்க. சென்டரில் இருக்கிறத எடுத்துகிட்டு நம்ம ஃபேன் ராடில் போட்டுருணும். பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பு இருக்கும். அந்த கிளிப்பை வந்து மேலே நம்ம அந்த யூ மாதிரி வளையம் கொடுத்துருப்பாங்க. அந்த வளையத்தில் போட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு அந்த கிளிப்பை போட்டு தொங்க விட்டுட்டு நம்ம அப்படியே ராடை எடுத்து கரெக்டாக அந்த ஹோல் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபேன் அப்படியே தூக்கி ராடில் அந்த போல்ட்டை போட்டுட்டுனா நம்ம அப்புறம் ஃப்ரீயாக நட்டு போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோதான். இந்த ஃபேனை மாட்டிட்டேன். இப்போ நம்ம போல் நட்டு போட்டு நம்ம டைட் வச்சிடலாம். இப்போ வந்து ஒயரை ஜாயின் போட்டு ஃபேனுக்கான ஒயரையும் உள்ளே நம்ம கிராஸ் கீத்த அந்த ஒயரையும் ஜாயின் போட்டு உள்ளே வச்சுட்டு அட்டையை ஃபஸ்ட்டு முடிக்கணும். அந்த ரவுண்ட் பிளேட்டை
அடுத்து வந்து நம்ம அந்த கப்பை தூக்கி மேலே லாக் பண்ணி விட்ற வேண்டியதான். லாக் பண்ணிட்டு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, டைட் வச்சு விட்ருணும். ஃப்ரெண்ட்ஸ், இது போல் வீடியோக்கள்லாம் நீங்களும் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனும் கிரியேட் ஆகும், அதை டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேணும்னு சொல்லிட்டு கமெண்டில் கேளுங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்து போடுறேன். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு நண்பர் கேட்டது தான். சீலிங் ஃபேன் பார்த்திங்கன்னா டியூப் லைட்டு. அதனால் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன் நான். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சவங்களுக்கு பரவாயில்ல. இதெல்லாம் ஏன் இதெல்லாம் போகிறாங்க, இது கூடமா தெரியாதுன்னு சொல்லுவாங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அதனால் நம்ம இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இப்போ ஒர்க் முடிஞ்சிச்சு. இப்போ நான் ஃபேன் சுவிட்சை போட்டு செக் பண்ணிவிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஃபேன் பக்காவாக ஓடுது, ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இது போல் வீடியோக்கெல்லாம் நீங்களும் தொடர்ந்து பார்க்கணும். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும், டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.